உங்கள் ஆண்டவன் இருக்கிறோம். யோபு 33. இவ்விதமாய் மனுஷன் தன்னுடைய செய்களை விட்டு நீங்கவும் அவனுடைய பெருமை அடங்கவும் பண்ணுகிறார். இவ்விதமாய் மனுஷன் தன்னுடைய செய்கையை விட்டு நீங்கவும் அவனுடைய பெருமையை விட்டு அடங்கவும் பண்ணுகிறார். அல்டிமேட்டா நம்முடைய ஆத்மா பாதுகாக்கப்படணும். பூமியில நம்ம சந்தோஷ சமாதானத்தோட இருக்கணும். அதுக்கு என்ன பண்றாருன்னா கர்த்தர் மனுஷன் தன்னுடைய செய்கையை விட்டு உலகப்படியான காரியங்களை விட்டு நீங்கி பெருமையை விட்டு எதை குறித்து பெருமை பாராட்டமா இருக்கும்போது கர்த்தர் நம்மை பூமியில் ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய ஆத்மாவையும் படுகொலைக்கு தப்பு வைக்கிறார்.